மனைவி இறந்து போன மறுநாள் காலையில் கணவன் ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும் கதறி கதறி கண்ணீர் விட்டு அழுகிறான். அது எதுக்காக அப்படின்றது தான் இந்த கவிதை. கவிதை வரிகள் அனைத்தும் வலிகளால் எழுதப்பட்டது. கேளுங்கள், வலிக்கும். காணும் உங்கள் கண்களும் கண்ணீர் சிந்தும். பாருங்கள், பாருங்கள். மனைவி இறந்து போன மறுநாள் காலையில் மனம் உருகி நான் கண்ணீர் விட்டழுதேன். அவள் இல்லாதது எத்தனை வலிகளோ அதைவிட பெரிய வலி எனக்குள் வலித்தது. அம்மா அம்மா என்று அழுத என் குழந்தைக்கு அப்பாவாக எதுவும் அப்போது செய்யவில்லை. அன்று மண்டியிட்டு இறைவனிடம் நான் கதறி அழுததை கண்டு ஊரே அழுதது. இறைவா, என் இரு மார்பில் ஒரு மார்பு காம்பிலாவது பால் சுரக்கும் வரம் நீ தந்திருக்கலாம். பசியில் அழும் குழந்தைக்கு பக்கத்தில் இருந்தும் பாலூட்ட முடியாமல் பார்ப்பது வலிக்கிறது. வறண்ட மார்பினை வருடுகிறது குழந்தை, வறண்ட மார்பினை வருடுகிறது குழந்தை எப்படி புரிய வைப்பேன்? என்னிடம் இல்லை என்று அழுதழுது எந்த விழித்துளிகள் வழிந்து மார்பை தொட்டபோது பால் என நினைத்து உறிஞ்சிய குழந்தைக்கு உண்மை தெரியாது. உயிர் வலித்த கதை உள்ளத்தின் சோகக்கதை, சோகக்கதை.